நம்ம ஐஷோடியன் கேண்டி சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிற சாஃப்ட் அண்ட் ஸ்வீட் கேண்டி மும்பையில் இருக்கிற ஹாலோவின் தாய்ச்சு கேண்டி கம்பெனி மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. இவங்களோட ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா ரியல் ஃப்ரூட் ஃப்ளேவர்ஸ் அப்படி சாக்லேட்டில் கொண்டு வர்றது தான். ப்ளூபெர்ரி, லிச்சி, ஆரஞ்சு, பீச், பைனாப்பிள் ஃப்ளேவர்ஸ் இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. நம்ம லிச்சி ஃப்ளேவர் ட்ரை பண்ணியிருந்தோம். பார்க்க அப்படியே ஒயிட் பால் ஷேப்பில் இருந்துச்சு. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். உங்கள் ஃபேவரட் ஃப்ளேவர் என்னன்றது கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த லிச்சி சாக்லேட்டை ட்ரை பண்ணி உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கேண்டீஸ் டேஸ்ட் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் பண்ண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.